Hello friends, welcome to Bloom Kitchen Tamil. In this video, we will see the recipe Cauliflower Masala Rice. Cauliflower is very simple in the dinner. It is very tasty. If you like it, please like it. It is very good. It is very tasty. It is very good. It is very good. It is very சின்ன சைஸ் காலிஃப்ளவர் இத சுட தண்ணில போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் தண்ணி வடிச்சிட்டு 1 ஸ்பூன் மிளகாய் தூள் உப்பு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் கான் மாவு 1/2 கப் அந்த சின்ன பூவுக்கு கரெகட்டான அளவு இத நல்லா ஒரு சின்ன நல்லா mix பண்ணி விட்டுறலாம் எல்லா பக்கமும் கலரவே நல்லா mix பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டா போதும் ஒரு 1 ஸ்பூன் இருக்க அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும் கொஞ்சம் இருக்குற அந்த மாவு எல்லாத்தையும் நல்லா பைண்ட் பண்ணிடும் காலிஃப்ளவர் மேல இங்க பாருங்க ஈவனா எல்லா பக்கமும் கலந்துருச்சு ஒரு 5 minutes வச்சிருந்துட்டு நம்ம எண்ணெய் ஹீட் பண்ணி பொரிச்சிரலாம் நல்ல கிறிஸ்பியா பொரிச்சு எடுத்துக்கலாம் இத ஒண்ணுன்னா போடும்போது சேறது ஒட்டாம வரும் இங்க பாருங்க நல்ல கலர் டார்க் கலர்ல சூப்பரா ரெடி ஆயிடுச்சு இதல அதுல பிளேட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இப்போ panல 2 ஸ்பூன் oil எடுத்துக்கலாம் 2 பச்சை மிளகாய் நீலவக்கல கட் பண்ணி சேர்த்திருக்கேன் காரத்துக்கு ஏத்தப்புறம் நம்ம இத சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயம் 1 கப் நீலவக்கல கட் பண்ணது பெரிய வெங்காயம் 1 கப் சின்ன வெங்காயம் இந்த ரைஸோட சாப்பிறப்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போறونی உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் நம்ம சாதத்துல உப்பு சேர்த்துறோம்னா இத பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம தக்காளி கெட்சப் 1 ஸ்பூன் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சிறு எல்லா பக்கமும் கலந்து விட்டறலாம் இப்போ சோயா சாஸ் 1 ஸ்பூன் டார்க் சாஸ் வந்து கம்மியா சேர்த்துக்கலாம் நம்ம கரம் மசாலா 1/2 ஸ்பூன் இப்போ பொரிச்சு வச்சிருக்க காலிஃப்ளவர்ல பாதி மட்டும் சேர்த்துக்கலாம் நல்லா mix பண்ணிரலாம் அந்த சாஸோட இந்த காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா mix ஆயிரட்டும் இப்போ நம்ம வடிச்சு வச்சிருக்க ரைஸ் 1 கப் ரைஸ் எடுத்துக்கலாம் சாதம் உடையாம நல்ல oil சேர்த்து வடிச்சிருந்தோம்னா பொலபொலனே இருக்கும் ரைஸ் இது நல்லா mix ஆயிடுச்சு இப்போ மீச்ச வச்சிருக்க பொரிச்சு இருக்க அந்த காலிஃப்ளவரை சேர்த்துறலாம் மிளகு தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் லாஸ்டா மிளகு தூள் சேக்கறப்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நல்ல எல்லா பக்கமும் ஈவனா கலக்க மாதிரி கலந்து விட்டறலாம் கலந்தாச்சு இப்போ கொஞ்சமா கொத்தமல்லி எல்லாம் மிளத்து விடலாம் நம்ம காலிஃப்ளவர் மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பயங்கர வாசனை சூப்பரா இருக்குங்க நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்